ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லக்ஷர்வி கிச்சன். நம்ம இன்றைக்கி பிரெட் ரோல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி 10 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேன். இப்போ அந்த பிரெட்டை நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். 2 பார்ட்டாக பிரித்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்ச பிரெட் பவுடரை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது எதுக்கு அப்படின்னா, ஃபைனல் ஸ்டேஜில் நம்ம பிரெட் ரோல் உருட்டி எடுக்கும்போது இது தேவைப்படும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதில் இந்த கப்பில் நான் 3/4 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அடுத்தது 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்பு. இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுத்தது தேவையான அளவுக்கு சால்ட் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இது எல்லாமே கைவிட்டு ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு ஃபைனல் ஸ்டேஜில் பிரெட் ரோல் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு மாவு. இப்போது நான் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் ஆட் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டஃபுக்கு ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் குட்டியை நறுக்கி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, அதையும் பொடியை நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிட்டேன். அடுத்தது 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இதையும் ஆட் பண்ணி நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது ஸ்டஃபுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அடுத்தது 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் எடுத்திருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி அந்த மசாலா ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது நான் 2 உருளைக்கிழங்கு குக்கரில் போட்டு வேக வச்சு நல்லா மசிச்சு தோல் உரித்து மசித்து எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா அமுத்தி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டஃப்பு இது கூட நம்ம வெஜிடபிள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸு, பட்டாணி, இல்லை வேணால் தனியாக எக் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை இந்த மாதிரி பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா விரிசல் இல்லாமல் நல்லா ஷேப்பாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா மாவையும் பாலாக உருட்டி எடுத்துட்டேன். அடுத்தது 6 பாலுக்கு நான் 6 ஸ்டஃப் எடுத்திருக்கேன். ஸ்டஃபையும் அதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தது பிரெட் பவுடர். இப்போது நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கிற மாவை இப்போ இந்த மாதிரி நல்லா ஓரமெல்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா கையிலையே இந்த மாதிரி நல்லா
அமர்த்தி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் சென்டர் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்டஃப்பை உள்ளே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஸ்டஃப் வெளியில் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது என் 2 கையிலையும் நல்லா பாலாக உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாக உருட்டிக்கணும். இப்போது நம்ம வச்சுருக்கிற பிரெட் பவுடரில் இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. இதை நம்ம 2 கையிலையும் வச்சு லைட்டாக ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நான் சப்பாத்தி கட்டையில் வச்சு லைட்டாக, ரொம்ப ப்ரெஸ் பண்ணி அமுத்த வேண்டாம், லைட்டாக இந்த மாதிரி உருட்டணுன்னா நம்மளுக்கு ரோல் மாதிரி சூப்பராக வந்துடும். விரிசல் இல்லாமல் இருக்கணும் மெயின். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நான் உருட்டி எடுத்துட்டேன். நான் எல்லா மாவையுமே இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுத்தது ஒரு பேனில் இதை பொரிச்செடுக்கிறதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இப்போ நம்ம உருட்டி எடுத்து வச்சுருக்கிற பிரெட் ரோலை இதில் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். 2 சைடும் நல்லா வேகட்டும். நல்லா திருப்பி விட்டு கருக விடாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 2 சைடு நல்லா வெந்து நம்மளுக்கு சூப்பரான பிரெட் ரோல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இதை கட் பண்ணுறேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு சூப்பரான ஸ்டஃப்பு வச்ச பிரெட் ரோல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.